ஆளுவோம். இந்த நாட்டில் கூட்டாட்சி இருக்கும்போது தான் நாடு நல்லா இருந்தது. விபி சிங்னு ஒரு தலைவன் கிடைச்சான், 2 ஆண்டு. அவர் கெடுவாய்ப்பா அவ்வளோதான் ஆள முடிஞ்சது. அவர் ஆட்சியில் தான் ஓரளவு நல்லா இருந்திருக்கு. அப்போ கூட்டாட்சி எல்லாரும் கூடி பேசி ஆளும். இவர் கன்னடர், இவர் தெலுங்கர், ஒரு மலையாளி, ஒரு பீகாரி, ஒரு குஜராத்தி, இவர் மராட்டியர், ஒரு ராஜஸ்தானி, நான் தமிழன், எல்லாரும் உட்காருவோம். அவர் கன்னடர் ஆண்டுட்டாருப்பா, இந்த தெலுங்கர் கூட ஆண்டுட்டார், இந்த இவர் குஜராத்திலாம் ஆண்டுட்டார். 15 ஆண்டுகளுங்க இவ்வளோ பெரிய நாட்டை. ஒரே மாநிலத்தை சேர்ந்தவர் உயர்ந்த பதவியில் 3 முறை இருக்கிறாரு. எப்படி நீங்க தானே நீங்க நிக்கிறீங்க? ஏன் இந்த சுழற்சி முறையில் அந்த வாய்ப்பை தர மாட்டீங்க? எல்லாரும் குடிக்கிறான் சாராயத்தை திறந்து விட்டுருவீங்களா? நீங்க பேசுறது எப்படி? அது திறந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு எல்லாரும் குடிக்கிறாங்க, அது திறந்து விடுவீங்களா? திறந்து விடுவீங்களா? அப்படி கிடையாது. ஒரே மாநிலத்திற்கு மிக உயர்ந்த பதவிகள். நீங்க முதன்மை அமைச்சர், பிரதம அமைச்சர், உள்துறை அமைச்சர், ஹோம் மினிஸ்ட்ரி, பிரைம் மினிஸ்டர்.